Hare Krishna. Audio and video clear இருக்கா? Clear. Okay, ma. Thank you, ma. Hare Krishna. ISKCON மங்களூரு சார்பாக பகவத்கீதை 18 நாள் வகுப்பிற்கு உங்களை எல்லோரையும் அன்போடு வரவேற்கிறேன். இன்னைக்கு வந்து டே 7 சாப்டர் 7 படிக்க போறோம். அதுக்கு முன்னாடி ஒரு பிரேயரோட ஸ்டார்ட் பண்ணலாம். இது ISKCON மங்களூர்ல இருக்கிற ராதா கோவிந்தா டெம்பிள்ல இருக்கிற டெய்டி. नमो ओं विष्णुपादाय कृष्णप्रेष्ठाय भूतले श्रीमदे भक्ति वेदांत स्वामी निति नामिने नमस्ते सरस्वती देवे गौरवाणी प्रचारिणे निर्विशेष शून्यवादी पाश्चात्य देशतारिणे कृष्णाय वासुदेवाय देवकी नंदनाय च नंदगोपकुमाराय गोविंदाय नमो नमः नमः पंकजनाभाय नमः पंकजमालिने नमः पंकजनेत्राय नमस्ते पंकजांगर्ये जय श्री कृष्णा चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधार श्रीवासादि गौर भक्त वृंद हरे कृष्णा कृष्ण कृष्णा हरे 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 राम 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 हरे हरे ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम नमो भगवते वासुदेवाय ओम ज्ञानतिमिरन्धस्य ज्ञानाञ्जनशालाकाय चक्षुरुन्मीलितं येन तस्मै श्री गुरुवे नमः. हरे कृष्णा. நம்ம இது இன்னைக்கு 7th சாப்டர் படிக்க போகிறோம். எல்லாருக்கும் அன்பான காலை வணக்கங்கள். முதல்ல 6 சாப்டர் படித்ததில் கர்ம யோகத்தை பற்றி படித்தோம். 279 ஸ்லோகம் படித்தாச்சு 6th சாப்டர் வரைக்கும். இன்னைக்கு 7th சாப்டர் 30 ஸ்லோகம், 8th சாப்டர் 28 ஸ்லோகம். இதையும் இன்னைக்கு ரெண்டுத்தையும் படிச்சிடலாம். பிகாஸ் நாளைக்கு தீபாவளிக்கு ஹாலிடே வச்சுக்கலாம். அதுக்காக இன்னைக்கு சாப்டர் 7 படிக்கிறோம். மனம் 7 படிக்கிச்சு. 6ல் என்ன நடந்தது ஒரு ரீகேப் கொடுக்குறேன். மனம் மனிதனின் இயற்கை, நண்பன், விரோதி. ஓகே. யோகம் மனதை கட்டுப்படுத்துதல், யோகத்தின் ஏடிப்படிகள். அஷ்டாங்க யோகம் உடல் தகுதிகள், மனதின் தகுதிகள், அர்ஜுனனின் இயலாமை வெளிப்படுத்துதல். வெற்றியடையாத யோகியின் கதை. ஆன்மீக மக்களின் குடும்பத்தில் பிறக்கிறார். யோகி கிருஷ்ணரின் உள் உணர்வுகளுடன் சேராததால் வெற்றியடைய முடியவில்லை. ஆனாலும் சொர்க்கலோகத்திற்கு சென்று அனுபவித்த பின் நல்லோர் அல்லது பெரும் செல்வந்தரின் குடும்பத்தில் பிறக்கிறார். மிக உயர்ந்த யோகி உயர்ந்த யோகம் பக்தி யோகம். அதிகபட்ச பலன்கள் கிடைக்கிறது. குறைந்தபட்ச பயிற்சி, தகுதிகள் இல்லை, பாவங்களற்றது, கிருஷ்ணரின் கட்டுப்பாட்டில் உள்ளது. நம்ம வந்து அது மாதிரி பண்ணினோம்னா நேரம் கோலோகம் இருந்தாமல் அதுக்கு வழி இருக்கிறதுல. அர்ஜுனனுக்கு அவர் கடவுள் பிரபஞ்சத்தின் அடிப்படையில் சாராம்சம் என்றும் அவரது தற்போதைய வடிவம் ஒரு பூமிக்குரிய அவதாரம் என்றும் கிருஷ்ணர் இப்போது கவனம் செலுத்துகிறார். பெரும்பாலான விஷயங்களில் அவர்தான் எல்லாவற்றிலும் சாராம்சம் என்பதை புரிந்து கொள்ள முடியாது என்று கிருஷ்ணர் விளக்குகிறார். அறியாதவர்கள் கிருஷ்ணரின் சக்தியில் சிக்கிக் கொள்கிறார்கள். எல்லாவற்றிலும் அவர் உணரக்கூடிய வகையில் அவர் உருவாக்கியுள்ளார். இருப்பினும் மற்றவர்கள் 3 குணங்களை தாண்டி கடவுளை அனைவரின் நித்திய சார்பாக அங்கீகரிக்க முடியும். கிருஷ்ணர் தன்னை வணங்குபவர்களை 4 வகையாக பிரிக்கிறார். துன்பத்தில் இருப்பவர், அதிகாரத்தை தேடுபவர், ஞானத்தை தேடுபவர், முனிவர் என்பது யோகா மற்றும் தியானத்தின் மூலம் ஏற்கனவே மன அமைதியை அடைந்து கடவுள் மற்றும் சுயத்தின் தன்மையை புரிந்து கொண்ட வகையாகும். கடவுளின் தன்மையை புரிந்து கொள்ளும் நபர்கள் முழுமையான சுதந்திரம் மற்றும் சுயத்தையும் செயலின் தன்மையும் அறிவார்கள். தியான வழிமுறை அஷ்டாங்க யோகம் மனதையும் புலன்களையும் கட்டுப்படுத்தி பரமாத்மாவின் இதயத்துள் அமர்ந்துள்ள பகவானின் மீது தியானம் செய்வதாகும். பரமனின் முழு உணர்வு நிலையான சமாதியில் இப்பயிற்சி உச்ச நிலையை அடைகிறது. இது வரைக்கும் நேற்றுக்கு பார்ப்போம். இன்னைக்கு சாப்டர் 7ல என்ன பார்க்கலாம், ஷார்ட்டா சொல்லிடுறேன். பௌதிகம் மற்றும் ஆன்மீகத்தை சார்ந்த அனைத்தையும் தாங்கி நிற்கும் விசையும் உன்னத காரணமும் பரம சத்தியமும் பகவான் கிருஷ்ணரே. புண்ணிய ஆத்மாக்கள் தங்களது மனதை இதர வழிபாட்டு முறைகளில் திசை திருப்புகிறார்கள். அதாவது கேள்வி ஞானம்ல 2 டைப் இருக்கு. ஆரோகணம் அவரோகணம்னு பார்ப்போம். ஆரோகணம்ங்கிறது இயலாதது. மனிதனின் மியூட் பண்ணிக்கோங்க எல்லாரும். யாரும் சத்தம் போட்டுட்டே இருக்கு. யாரு ஓகே. ஆரோகணம் அவரோகணம். அங்கே அவரோகணம்னா அங்கீகரிக்கப்பட்ட பரம்பரை. கிருஷ்ணருடைய சக்திகள் கிருஷ்ணரே அனைத்திற்கும் சமம்.
கிருஷ்ணரை ஏற்பவர்கள் துயருற்றோர் செல்வமிடுவோர் 4 பேர் சொல்லிட்டோம். கிருஷ்ணரை நிராகரிப்பவர்கள் அதிமுட்டாள்கள், மனிதனின் கடனில் மாயக்குட்பட்ட ஞானிகள். வெளிப்படை மாயக்குட்பட்ட ஞானிகளில் வெளிப்படையான பக்தி நாத்திகன். யார் பக்தராக முடியும்? முற்பதிவில் புண்ணியம் செஞ்சவர்கள் தான் பக்தர்களாக முடியும். எல்லைக்கு உட்படுத்தது தற்காலிகமான பாவங்கள், தற்காலிகமானது. ஏகப்பட்ட ஆசை உள்ளவர்கள், குறைந்த ஓகே. இப்போ நம்ம ஸ்லைடுக்கு போய்க்கலாமா? இது சும்மா ஜஸ்ட் ஒரு இன்ட்ரடக்ஷன் இன்னைக்கு பண்ண போகிற சாப்டருக்கு. இன்னைக்கு படிக்க போகிற சாப்டர் ஞான விஞ்ஞான யோகம், முழுமையான அறிவு. அதாவது கிருஷ்ணர் பற்றிய அறிவின் மகிமை, பகவான் கிருஷ்ணரின் ஆற்றல் பற்றிய அறிவு, பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல், தேவ மற்றும் தேவி வழிபாடு, மாயையிலிருந்து பக்தி. 7.1 படிக்கிறோம். Yes, Mataji. Shri Bhagavan Uvacha Maya Saktamanaha Partha Yogam Yunjan Madashrayah Asamshaya Samagram Mam Yatagnasyasi Tachrunu. புருஷோத்தமரான முழு முதற் கடவுள் கூறினார், பிரிதாவின் மகனே, என்னிடம் பற்றுதல் கொண்ட மனதுடன் என்னை பற்றிய முழு உணர்வில் யோகத்தை பயில்வதன் மூலம் என்னை நீ எவ்வாறு சந்தேகம் எதுவும் இன்றி முழுமையாக அறிந்து கொள்ளலாம் என்பதை இனி நீ கேட்பாயாக அப்படின்னு கடவுள் பகவான் சொல்றார். கிருஷ்ணர் எல்லாவித ஐஸ்வர்யங்களையும் முழுமையாக உடையவர். அவர் எவ்வாறு அத்தகைய ஐஸ்வர்யங்களையும் வெளிப்படுத்துகிறார் என்பது விளக்கப்படுகிறது. கிருஷ்ணரிடம் பற்றுதல் கொள்ளக்கூடிய 4 விதமான அதிர்ஷ்டசாலிகளும், கிருஷ்ணரை ஒருபோதும் ஏற்காத 4 விதமான துரதிருஷ்டசாலிகளும் இந்த அத்தியாயத்தில் விவரிக்கப்பட்டுள்ளனர். அதிர்ஷ்டசாலிகள் 4 பேர், துரதிருஷ்டமா இருக்கிறவா 4 பேர். அவரை ஏற்றிட்டு இருக்கிறவாள்லாம் அதிர்ஷ்டசாலிகள், ஏற்றிக்காதவாள்லாம் துரதிருஷ்டசாலிகள் இல்லையா? அதை பத்தி இப்ப விவரமா பார்க்கலாம். தற்போது சாதாரண அறிவியும் தெய்வீக அறிவியும் நான் உனக்கு முழுமையாக அறிவிக்கிறேன். இதனை அறிந்த பின் நீ அறிய வேண்டியது எதுவுமே இருக்காது. நான் உனக்கு எல்லா விதமான பகவான் சொல்றார், நான் எல்லா அறிவியும் உனக்கு சொல்லி கொடுத்துறேன். இப்போ அதுக்கு அப்போ இதை தெரிஞ்சிட்டதுக்கு அப்புறம் உனக்கு புதுசா எதுவும் தெரிஞ்சுக்க வேண்டிய அறிவு அவசியம் இருக்காது. தெரிஞ்சுக்க வேண்டிய அறிவு எதுவும் இருக்காது. ஜட உலகம், அதற்கு பின்னுள்ள ஆத்மா, இவற்றின் மூலம் ஆகியவற்றை அறிவதே முழு அறிவாகும். முழு அறிவுனா என்ன? ஜட உலகம், அதுக்கு பின்னுள்ள ஆத்மா, இந்த 2த்துக்கும் மூலம் என்ன, இதை அறிஞ்சுக்கிறது தான் முழு அறிவாகும். இதுவே திவ்ய ஞானமாகும். எல்லா காரணங்களுக்கும் காரணமாகவும் எல்லாவித யோக பயிற்சிகளின் தியானம் பொருளாகவும் விளங்கக்கூடிய அறிவின் மூலத்தை அறிந்து கொள்ளும் அளவிற்கு முக்தியுடையவனாக ஒருவன் இருத்தல் வேண்டும். எல்லா காரணங்களுக்கும் காரணத்தை அறியப்படும் பொழுது அறிய வேண்டியவை அனைத்தும் அறியப்பட்டு விடுகின்றன. அந்த காரணத்தை தெரிவிச்சு நமக்கு தெரியாததெல்லாம் இருக்கு இல்லையா, அதெல்லாமும் அறிய வேண்டியவை அனைத்தும் அதுல அறியப்பட்டு விடுகின்றன. ஏன் பலரால் கிருஷ்ண உணர்வை அடைய முடியவில்லை? யாராவது சொல்ல முடியுமா? நம்பிக்கை இல்லாதனால. 1000 அது பார்க்கலாதே, அதுக்கு என்ன இது? பலரால் கிருஷ்ண உணர்வை ஏன் அவளால் அடைய முடியல? அவளால் அந்த முக்குணங்களை தாண்டி நம்ம பகவான்கிட்ட போகணும்னு அவளால் ப்ராக்டிஸ் பண்ண முடியல. 2வது பாயிண்ட்டு, அவள் பகவான் மேலே அவர் ஹியூமன் பர்சன், 2 ஹேண்ட் நம்மள மாதிரி மனுஷா மாதிரி இருக்கா அப்படின்னு அந்த மாதிரி இருந்து அவளை எகதால் பண்ணிட்டு பாதி பேர் இருக்கா. அதனால கிருஷ்ண உணர்வை பாதி பேரால சொல்லுமே அறிய முடியலை. 1000 மனிதர்களில் யாரேனும் ஒருவன் பக்குவமடை முயற்சி செய்யலாம். அவ்வாறு பக்குவம் அடைந்ததில் கூட யாரேனும் ஒருவனே என்னை உண்மையாக அறிகிறார். 7.3 படிங்க. Yes, Mataji. Manusyanam sahasreshu kashityattatati siddhaye yatatam api siddhanam kashinmam veti tattvataha. அவர்களுக்கு பகவான் அறிஞ்சுக்கிறதுக்காக 1000 பேர் வரலாம். வந்துட்டு அதுல நிறைய சில பேர் பக்குவம் அடைஞ்சிருப்பா, பகவானை தெரிஞ்சுக்கணுங்கிறது நல்லா வந்திருக்கும். அந்த பக்குவம் அடைஞ்ச பேர்ல இருந்து
கொஞ்சம் பேர் தான் அவரை உண்மையாக அறிய முடியும். ஒன்றுமே இல்லை. இப்போ நம்ம உங்களுக்கு சின்ன எக்ஸாம்பிள் சொல்கிறேன். இப்போ நம்ம எல்லாம் இப்போ பகவத்கீதா கிளாஸ் சேர்ந்துருக்கோம். இதில் எத்தனை பேர் சேர்ந்துருக்கா? 1000 பேர் சேர்ந்துருக்கா. இதுலேருந்து லெவல் 2க்கு போகிறவா எத்தனை பேர் போகலாம்? 1000 மணியில் யாரேன்னு ஒருவன் அவரே பக்குவப்படைய முயற்சிதான். அந்த மாதிரி பக்குவம் அடைஞ்சு நம்ம லெவல் 1 படிச்சாச்சு. படிச்சுட்டு நம்ம லெவல் 2க்கு போகிறதுக்கு எத்தனை பேர் போகிறோம்? யாரு? கொஞ்சம் பேர் தான் போக முடியுது. அதுக்கு மேலே இந்த லெவல் 3, லெவல் 4, லெவல் 5லாம் போகிறச்சு 1000 பேர்ல ஒருத்தர் தான் அந்த அளவுக்கு போகிறார். அந்த அளவுக்கு அவரை புரிஞ்சுக்கிறதுக்கு உண்மையாக அறிய முடியுது இல்லை அவளால். கிருஷ்ணரே பரமபுருஷ பகவான், எல்லா காரணங்களுக்கும் காரணம். ஆதி புருஷனான கோவிந்தா, ஈஸ்வரா, பரம கிருஷ்ணா, சச்சிதானந்த விக்கிரகா, அனாதிர் ஆதிர் கோவிந்தா, சர்வ காரணங்களுக்கும் காரணம். பக்தர் அல்லாதோர் அவரை அறிவது மிகவும் கடினம். அதனால மேல பக்தராக இல்லாம இருக்கிறவளால மேல மேல படிச்சுக்க முடியல. நான் இது நம்ம படிக்கிறத வச்சு நான் சொன்னேன் இல்லையா? அந்த மாதிரி 1000 பேர் பகவானை தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறா. பண்ணிட்டு கொஞ்சம் தான் சொல்லிட்டு அது கூட நிறுத்திடுறா. அந்த மாதிரி நிறுத்தக்கூடாது. மேல மேல அவரை தெரிஞ்சுக்கணும் அப்படிங்கிறதுக்காக அதை நிறைய புத்தகங்கள்லாம் படிக்கணும். அதை நேற்றுக்கு தான் சொன்னேன். படிக்கிறத விட நம்ம போய் காது கொடுத்து ஸ்மரணம் எல்லாத்தையும் கேட்கறது அவ்வளவு விசேஷம். ஓகே, அதான் பாகவதம் கிளாஸ் நடக்குது 8:30க்கு இங்கிலீஷ்ல. என்ன எக்ஸாம்பிள் சொல்ற எவ்வளவு அழகா சொல்லி தந்துருக்காரு இல்லையா NND பிரபுஜி. அதை எல்லாரும் தயவு செய்து விடாம அதை கொஞ்சம் கேளுங்க. அதை உள்ளடங்கி 8 உறுப்புகளின் பெயர் என்ன? யாருக்காவது தெரியுமா? நம்மளோட இருக்கு 8 உள்ளடங்கிய உறுப்புகள் இருக்கு. என்னென்ன? நிலம், நீர், அதெல்லாம் வருது இல்லையா? அதான் 8 உறுப்புகள். உள்ளடங்கிய 8 உறுப்புகள். நிலம், நீர், காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம். எஸ். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம். இந்த 8ம் சேர்ந்தது எனது பிரிந்த ஜனசக்திகளாகும். எஸ் 7.4 படிக்க கமலாஜி. எஸ் மாதாஜி. பூமிராபோ நலோ வாயுஹு கம்மனோ புத்திர் ஏவச்ச அஹங்கார இதி யம்மே பின்ன பிரகிருதிர் அஸ்ததா. இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட். இது அதுலயே எல்லாமே இருக்கு. 7.4 இல்லையா? ஒரே நிமிஷம். ஓகே, பூமி அப்படின்னா நிலம், ஆபனா நீர், பூமிர் ஆபோ அப்படின்னு வருது. பூமிர் ஆபோனா நீர், அனல் நெருப்பு, வாயு காற்று, காற்று, வாயு, கம்னாக்க ஆகாயம், மனம், புத்தி, ஏவ நிச்சயமாக, ச மேலும், அகங்காரம், இது இவ்வாறு, இயம் இவையெல்லாம், மே எனது, பின்னா பிரிந்த, பிரகிருதி சக்திகள், அஷ்டதா 8. ஓகே, அதனால இது இதுல இந்த ஸ்லோகம் ஈஸியா மனப்பாடம் எல்லாருக்கும். பூமி ராப்போ அனலோ வாயு கம் மனோ புத்திம் ஏவச்ச அகங்கார இதித்யம் மே பின்ன பிரகிருதி அஷ்டதா. ஓகே, ஜட உலகின் படைப்பிற்காக பகவான் கிருஷ்ணர் 3 விஷ்ணு ரூபங்களை விரிவடைகிறார். 3 விஷ்ணு ரூபங்களாக பகவான் விரிவடைகிறார். என்னென்ன விஷ்ணு யாருக்கா தெரியுமா? அது மகாவிஷ்ணு, நிரோதகஷாய விஷ்ணு, நிர்போதகஷாயி விஷ்ணு, கர்போதகஷாய விஷ்ணு, நிரோதகஷாய விஷ்ணு, கர்போதகஷாய. ஓகே, வெரி குட். இவங்களுக்கு நல்லா ஜெய்சி நல்லா எல்லாமே வந்துருச்சு உங்களுக்கு. மகாவிஷ்ணு மொத்த ஜடசக்தியை படைக்கிறார். கர்போதகஷாயி விஷ்ணு எல்லா பிரபஞ்சத்தின் உள்ளும் நுழைந்து பல்வேறு வேறுபாடுகளை உண்டாக்குகிறார். சிரோதகஷாயிங்கிறது அந்த விஷ்ணு பரமாத்மாவாக அனைத்து பிரபஞ்சத்தினுள்ளும் எல்லா இடங்களிலும் பரவியுள்ளார். இப்ப எல்லாரோட இதயத்திலையும் ஆத்மாவும் பரமாத்மாவும் இருக்கு. அந்த இதுக்கு பேரு சிரோதகஷாயி விஷ்ணு. ஓகே, இந்த 3 விஷ்ணுவையும் அறிபவர்கள் எவரும் ஜட உலகில் பந்தத்திலிருந்து முக்தி பெற முடியும். இதை பத்தி 3த்தையும் கிளியரா யாருக்கு புரியுதோ அவ முக்தி அடையிறது ரொம்ப ஈஸியா, அவளுக்கு கஷ்டம் இல்லை. 3த்தையும் நம்மளால எங்கிருந்து அவ்வளவு ஈஸியா புரிஞ்சுக்க முடியும்? பலம் பொருந்திய புயங்களை உடைய அர்ஜுனா, இதற்கு அப்பால் என்னுடைய உயர்ந்த சக்தி ஒன்று உள்ளது. இந்த தாழ்ந்த ஜட இயற்கையினை
தனது சுயநலனுக்காக உபயோகிக்கக்கூடிய ஜீவாத்மாக்களை அது உள்ளடக்கியதாகும். எஸ் 7.6 படிக்கும். Yes, Mataji. एतद्योनिनि भूतानि सर्वाणीत्युपधारय अहं कृष्णस्य जगतः प्रभवः प्रलयस्तथा. ஜீவாத்மாக்கள் பரமபுருஷனின் உயர் இயற்கையை சேர்ந்தவர்கள் என்பது இங்கே தெளிவாக கூறப்பட்டது. நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் என்று பல ரூபங்களில் தோன்றக்கூடிய ஜடமானது கீழ்நிலை சக்தியாகும். உயிர்வாழிகள் உயர் சக்தியை சார்ந்தவர்கள். நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம், மனம், புத்தி, அகங்காரம் எல்லாம் அதெல்லாம் அதுக்கு பேர் என்ன? அதெல்லாம் என்று பல ரூபங்களில் தோன்றக்கூடிய ஜடமானது கீழ்நிலை சக்தியாகும். உயிர்வாழிகள் உயர் சக்தியை சார்ந்தவை. ஓகே, படைக்கப்பட்டவை அனைத்தும் இந்த 2 இயற்கையை சேர்ந்தவை. இவ்வுலகில் ஜடமாகவும் ஆன்மீகமாகவும் இருப்பவை. அனைத்திற்கும் ஆதியும் அந்தமும் நானே என்பதை நிச்சயமாக அறிவாயாக. எவையெல்லாம் இங்கு இருக்கிறதோ அவை அனைத்தையும் ஜடம் மற்றும் ஆத்மாவின் உற்பத்தி பொருட்கள். ஆத்மாவோ படைப்பின் ஆதாரம். ஜடம் ஆத்மாவிலிருந்து படைக்கப்பட்டதாகும். ஓகே, எஸ், இது எத்தனாவது ஸ்லோகம்? 7.7 படிக்கும். Yes, Mataji. Mattah parataram nanyat kinchit asti dhananjaya mayi sarvam idam protam sutre manigana iva. செல்வத்தை வெல்வோனே, என்னை விட உயர்ந்த உண்மை எதுவும் இல்லை. நூலில் முத்துக்கள் கோர்க்கப்பட்டுள்ளது போல அனைத்தையும் என்னையே சார்ந்துள்ளன. புருஷோத்தமராகிய கிருஷ்ணரே பரம உண்மை என்பது பிரம்ம சமிதியிலும் முடிவு செய்யப்பட்டுள்ளது. இந்த 7.6 அண்ட் 7.6 and 7 அது ஜடம் ஆன்மீகம் எனும் 2 சக்திகளை கொண்டு எங்கும் நிறைந்துள்ள பரமபுருஷ பகவானே பரம பூரண உண்மை என்பதை முடிவு செய்யலாம். ஓகே, இதுல இந்த முத்து மாலைங்கிறது எதுக்காக முத்து உங்களுக்கு எக்ஸாம்பிளா கொடுத்துருக்கு. நூல்ல முத்து கோத்துருக்கு. அந்த நூல் எங்கேயாவது வெளியில தெரியறதா? தெரியாது. ஆனா அந்த நூல் இல்லைன்னா அந்த முத்தை மாலையாக்க முடியுமா? ஆக்க முடியாது. அதே போலதான் பகவானுடைய கிருஷ்ணருடைய இதுல எல்லாமே அதுக்குள்ள சேர்ந்தவரும் அவர் வெளியில தெரியணுங்கிறது அவசியம் இல்லை. அது அண்டர்ஸ்டுட், அது கிளீனா இருக்கும். அது முத்துக்கள் எப்படி நூல்ல கோத்திருக்கோ அது போல அனைத்தையும் பகவானை தான் சார்ந்திருக்கு. இந்த முத்தெல்லாம் இப்படி கோக்கலைன்னா வெறும் லூஸா இருந்தாக்க அதுக்கு ஏதாவது வேல்யூ இருக்குமா? இருக்காது. அதெல்லாம் அப்படி உதிரியா இருந்ததுன்னா அப்படி அப்படியே வச்சிருப்போம். இது மாதிரி இருந்தாக்க நம்ம போட்டு நெக்லஸா யூஸ் பண்ணிக்கலாம். அந்த மாதிரி முத்துக்கள் கோர்க்கப்பட்டது போல அனைத்தையும் பகவானையே சார்ந்து உள்ளது. இந்த ஸ்லோகம் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம் 7.7ல 7.8 படிப்பது. Yes, Mataji. Rasoham apshu kaunteya prabhasmi sashi suryayoho pranavaha sarva vedeshu shabdaha ke paurusham nrushu. குந்தியின் மகனே, நானே நீரின் சுவையாகவும் சூரிய சந்திரர்களின் ஒளியும் வேத மந்திரங்களின் பிரணவ ஒலியுமாக ஓம் அது மாதிரி அதுவும் ஆக இருக்கிறேன். ஆகாயத்தில் சப்தமாகவும் மனிதனில் திறமையாகவும் இருப்பது நானே. அவர் எதுக்காக நீருக்கு சுவை இருக்குன்னு சொல்றார். நானே நீரின் சுவையா இருக்கேன், சூரிய சந்திரர்களின் ஒளியும் நான் தான் இருக்கேன் அப்படின்னு எதுக்காக அப்படி சொல்றார்? அவர் எதுல எல்லாம் இருக்கிறதுக்கு எல்லா இடமும் நிரம்பி இருக்கிறார் அப்படிங்கிறதுக்கு தெரியப்படுத்துறார் நமக்கு. பல்பல பௌதிக ஆன்மீக சக்திகளின் மூலம் கடவுள் எங்கும் நிறைப்பவராக எவ்வாறு இருக்கிறார் என்பதை இந்த ஸ்லோகம் விளக்குகிறது. சூரிய சந்திரர்களின் ஒளி பகவானிடமிருந்து வரும் பேரொளியான பிரம்ம ஜோதியிலிருந்து வருவதே. ஏன் பகவான் கிருஷ்ணர் நீரின் சுவையை பற்றி பேசுகிறார்? நீரின் சுவை, நீருக்கு சுவை இல்லைன்னு நம்ம நினைச்சிருக்கோம். நீருக்கு சுவை இருக்கு. நீரை ஒரு பத்திரம், புஷ்பம், ஃபலம், தோயம் சொல்லி அந்த தோயத்தை கொண்டு போய் பகவானுக்கு ஏத்தாப்புல வச்சு அது ஒரு துளசி இலை வச்சு அவருக்கு இது பண்ணி பிரசாதமாக கொடுத்துட்டு அது அவருக்கு நைவேத்தியம் பண்ணிட்டு அது பிரசாதமாக அந்த தண்ணியை எடுத்து குடிச்சு பாருங்க, அதனுடைய டேஸ்ட் உங்களுக்கு தெரியும். அதே மாதிரி ஒவ்வொரு இடத்துலையும் பார்த்தீங்கன்னா அருவியிலேருந்து வர நீருக்கு ஒரு டேஸ்ட் இருக்கும், நீருக்கு சுவை இருக்கு. வாட்டர் பாட்டில் எடுத்து குடிச்சாக்க அது நம்ம பிஸ்லரி வாட்டரில் எடுத்து அக்வா கார்ட்லேருந்து எடுத்து கொடுத்தாலும் நீ அதுக்கு ஒரு டேஸ்ட் இருக்கு. அதை பைப்புலேருந்து பிடிச்சி கொடுத்தாலும்
எதில் பண்ணாலும் டேஸ்ட் இருக்கும். ஆற்றிலேருந்து எடுத்து அந்த நீரை குடித்தாலும் ஒரு டேஸ்ட் இருக்கும். அதுக்கெல்லாம் நீருக்கு சுவையை பற்றி பேசுகிறார்கள். ஓகே, அவர் என்னென்னமாக இருக்கிறார்? சுவையா இருக்கு. தண்ணீருக்கு சுவை கொடுக்கிறார். சூரியன் சந்திரனுக்கு ஒளி கொடுக்கிறார். வேத மந்திரங்கள்ல ஓமா இருக்கிறார். ஈத்தர்ல ஒளியா இருக்கார். ஒலி ஒலி மனிதனின் திறமையாக இருக்கிறார். திறனுக்கு பூமியில மனம் கொடுக்கிறார். பூமிக்கு மண் வாசனைன்னு சொல்றோம் இல்லையா? மழை பெஞ்சதுன்னா மண்ணுக்கு வாசனை கொடுக்குறார். அதெல்லாம் அவர் தான் பண்றது. நம்மளா பண்றோம்? மனிதன். தீக்கு வெப்பம் கொடுக்கறது. தீ எரியுறது, அதுக்கு வெப்பம் வர்றதுக்கு யாரு காரணம்? அவர் தான். உயிரினங்கள் வாழ்க்கை, உயிரினங்களுக்கு வாழ்க்கை கொடுத்துருக்காரு. ஏன்னா உயிர் இருக்கு, அதுல ஆத்மா இருக்கு. அதுக்கு வாழ்க்கை கொடுக்கிறார். அனைத்து சன்னியாசிகளின் தவமாகவும் அவர் தான் இருக்கார். அனைத்து இருப்புகளுக்கும் அசல் விதை அவர் தான். புத்திசாலியா இருக்கிறதுக்கு அது நுண்ணறிவு, அதுவும் அவர் தான். அனைத்து சக்தி வாய்ந்த ஆண்கள் வீரமா இருக்கிறதுக்கும் அவர் தான் காரணம். வலுவான ஆர்வம் மற்றும் ஆசை இல்லாத இருக்கிறதுக்கு வலுவா இருக்கிறதுக்கு வலிமைக்கு காரணம் அவர் தான். தர்ம கொள்கைகளுக்கு விரோதம் இல்லாத இருக்குது, இல்லற வாழ்க்கை பண்றது, அதுவும் அவராக தான் இருக்கார். எல்லாத்துலயும் அவர் தான் இருக்கார். 7.2 मत्त एवेति तान् विद्धि न त्वहं तेषु ते मयि. 7.2 இந்த ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். இல்லை எல்லா 3 விதமான குணங்கள் இருக்கு இல்லையா? அதுவும் வந்துட்டு ஒரே நிமிஷம் அதையும் சொல்லிடுறேன். ஏ அப்படின்னா அவை அனைத்தும், மேலும், ஏவ நிச்சயமாக, சாத்விகா சத்துவ குணத்தில், பாவா வாழ்க்கை நிலைகளும், வாழ்க்கை நிலைகளும், ரஜஸ் ராஜோ குணத்தில், தாமஸ் தமோ குணத்திலும், மேலும், ஏ அவை அனைத்தும், மத்த எண்ணிலிருந்து, ஏவ நிச்சயமாக, இது இவ்வாறு தான்னாக்க அவை, விதி அறிய முயல்வாய், நான் இல்லை, து ஆனால், அகம் நான், தேஷு அவற்றில், தே அவை, மயி என்று. ஓகே, சத்துவம் ரஜஸ் தமோ தமஸ் இவற்றில் எந்த வாழ்க்கை நிலையானாலும் அவை எனது சக்தியால் படைக்கப்படுபவை என்பதை அறிவாயாக. ஒரு விதத்தில் நானே எல்லாம் என்ற போதிலும் நான் சுதந்திரமானவன். நான் ஜட இயற்கையின் குணங்களுக்கு உட்பட்டவன் அல்ல, மாறாக அவை எனக்குள் அடக்கம். இதுல என்ன சொல்ற, இந்த ஸ்லோகமும் இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். அதாவது சத்துவ குணத்துல இருக்குது, ரஜோ குணத்துல இருக்குது, தமோ குணம், 3 குணத்தையும் கொடுத்துட்டு நீ எதுல வேணாலும் இருந்துக்கோ, நமக்கு ஃபுல் ஃப்ரீடம் கொடுத்துட்டாரு, சுதந்திரம் கொடுத்துருக்காரு. நீங்க சத்துவ குணத்துல இருந்தா நீங்க மேல மேல முன்னேறிட்டு கோலோக விருந்தாவன் போகலாம். ரஜோ குணத்துல இருந்தேன்னாக்க அது 50% போறதுக்கு சான்ஸ், 50% இப்படியும் போகலாம் இப்படியும் போகலாம். தமோ குணத்துல இருக்கவா கீழ்நிலைய பிரிவில தான் பிறப்பா, அடுத்த ஜென்மம் உண்டு அவளுக்கெல்லாம் அது வருவா. ஸோ அந்த சத்துவ குணத்துக்கு வர்றதுக்கு ரஜோ குணத்துலேருந்து நம்ம ட்ரை பண்ணணும். அது நம்ம எல்லாருமே ரஜோ குணத்துல தான் 90% இருக்கும். அதை மெதுவாக நம்ம சத்துவ குணத்துக்கு, பியூர் சத்துவ குணத்துக்கு வரைக்கும் நம்ம ரீச் பண்ண ஆரம்பிச்சிட்டோம்னாக்க நமக்கு கோலோக விருந்தாவன் நிச்சயம். என்னடா அது மாதாஜி சாண்டிங் பண்ணினா போகலான்னு சொன்னா இப்போ இப்படி வரலன்னு, அதாவது நம்ம நெருங்கி பகவான் கிட்டக்க வர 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 அது சாண்டிங் 16 ரவுண்ட்ஸ் வந்த அப்புறமா எல்லாமே இதெல்லாம் புரிய ஆரம்பிச்சிடும். ஒன்னொன்னா நம்ம பகவான் கிட்டக்க போறதுக்கு வந்ததெல்லாம் நம்மளே பண்ணிக்கலாம் அதை. ஓகே, இந்த உலகில் அனைத்து பௌதிக செயல்களுக்கும் ஜட இயற்கையின் முக்குணங்களால் நடத்தப்படும். ஜட இயற்கையின் குணங்களான சத்துவகுணம், ரஜோகுணம், தமோகுணம் கிருஷ்ணரிடமிருந்து தோன்றினாலும் அவர் ஜட இயற்கைக்கு கட்டுப்பட்டவர் அல்ல. அவரது விசேஷ இயல்பு. உதாரணமாக, சட்டப்படி ஒருவன் கண்டிக்கப்படலாம், ஆனால் அந்த சட்டத்தை விதிக்கும் மன்னன் அதற்கு உட்பட்டவன் அல்ல. ஒரு சட்டம் போட்டிருக்கான், அதுக்கு மன்னனுக்கும் அதுக்கும் சம்மந்தம். அது சட்டத்தினால அவன் கண்டிக்கப்படுறான். அந்த சட்டத்தை ஏன் போட்டே அப்படின்னு அது சொல்றதுக்கு அதற்கு உடன்பட்டவர் அல்ல, மன்னன் உடன்பட்டவர் அல்ல. ஓகே, அதை புரிஞ்சுக்கோங்க. அது வச்சேக்க எக்ஸாம்பிள் வச்சதுக்கு. கிருஷ்ணரை பற்றி சிலருக்கு ஏன் தெரியவில்லை? ஏன் தெரிய மாட்டேங்குது சில பேருக்கு?
சத்துவம் ரஜஸ் தமோஸ் என்ற 3 வகை குணங்களில் மயங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. ஏன் அவரால் அறிஞ்சிக்க முடியல? முதல் கொஸ்டினுக்கு சாரி. கிருஷ்ணரை பற்றி சிலருக்கு ஏன் தெரியவில்லை? சத்துவகுணம் ரஜோகுணம் தமோகுணத்துல மயங்கி இருப்பதால் கிருஷ்ணரை பற்றி தெரியவில்லை. ஓகேயா? எஸ் 7.13 படிங்க. Yes, Mataji. त्रिभिर्गुणमयैर्भावैर् येभिः सर्वम् इदं जगत् मोहितं नाभिजानाति मां येभ्यः परम् अव्ययम्. சத்துவம் ரஜஸ் தமஸ் என்று மூவகை குணங்களில் மயங்கி இருப்பதால் குணங்களுக்கு அப்பாற்பட்ட அழிவற்ற என்னை முழு உலகமும் அறியாது. என்னன்னா பகவானே முழு உலகமும் அறியாதுங்கிறார். ஓகே, மாயாவின் பிடியில் இருந்து ஒருவன் எப்படி வெல்ல முடியும்? அதுல இருந்து எப்படி வர முடியும்? மாயாவின் பிடியிலிருந்து ஜட இயற்கையில தொடர்பு இருக்கிறதுனால மாயாவிலிருந்து நம்மளால அதுல இருந்து நம்ம வரணும். ஜனசக்தியால் இவ்வாறு கவரப்பட்டு இருக்கோம் இல்லையா, அதுல இருந்து நம்ம வெளி வந்துட்டோம்னாக்க மாயாவின் பிடியிலிருந்து வந்தாச்சுன்னா நம்ம வெல்ல முடியும். ஓகே, எஸ் 7.14 படிக்கும். Yes, Mataji. दैवी हेषा गुणमयी मम माया दुरत्यय मां एव ये प्रपद्यन्ते मायां ये तां तरन्ति ते. இந்த ஸ்லோகத்துல தான் அந்த கொஸ்டினுக்கு ஆன்சர் கிடைச்சிருக்கு. 3 குணங்கள்ல நம்ம அதுல நம்ம அதுல சிக்கி தவிக்கிறோம். அதுல இருந்து எப்படி வெளிவருது வெல்லலாம் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணணும்? சரண்டர் டு கிருஷ்ணா. அதுதான் இம்பார்ட்டன்ட். இப்போ ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கிடக்கலாம். அதுல இருந்து எப்படி வென்று வர முடியும்? அந்த கேள்வி கேட்டது இல்லையா முதல், மாயாவின் பிடியிலிருந்து ஒருவன் எப்படி வெல்ல முடியும் அப்படின்னு கேள்வி கேட்டாக்க, ஜட இயற்கையின் முக்குணங்களான எனது இந்த தெய்வீக சக்தி வெல்லுதற்கரியது. ஆனால் என்னிடம் சரணடைந்தோர் இதனை எளிதில் கடக்கலாம் அப்படின்னு கிருஷ்ண பகவான் சொல்றார். ஸோ இந்த கேள்விக்கு இதுதான் பதில். ஓகே, புருஷோத்தமரான முழுமுதற் கடவுள் எண்ணற்ற சக்திகளை உடையவர். அவை அனைத்தும் தெய்வீகமானவை. உயிர் வாழிகளும் அந்த சக்திகளின் ஒரு பாகமே. அவர்களும் தெய்வீகமானவர்களே. இருப்பினும் ஜடசக்தியுடன் கொண்ட தொடர்பால் அவர்களின் உண்மையான உயர் சக்தி மறைக்கப்பட்டுள்ளது. ஜடசக்தியால் இவ்வாறு கவரப்பட்டுள்ளார்கள். அதுல இருந்து அதுக்கு என்ன பண்ணணும்? பகவான்கிட்ட சரண்டர் பண்ணியாச்சுனாக்க, சரண்டர் ஆயிட்டோம்னா இது ஈஸியா கடந்து வரலாம். 7.15 படிக்கும். Yes, Mataji. Namam dushkritino mooda prabhadyante naradamaha मायया पहृत ज्ञान आसुरं भावम् आश्रिताः. சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதர்களின் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவது இல்லை. இவாளெல்லாம் சரணடையாதவாள் யாரு? அறிவற்ற மூடர்கள், கடைநிலையோர், மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்கள். இந்த 4 பாயிண்ட் இருக்கவெல்லாம் துஷ்டர்கள், ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் இவரிடம் பகவான்கிட்ட சரணடைவதில்லை. இந்த ஸ்லோகத்திலேயே துஷ்கிருதோனோ மூடா, துஷ்கிருதோனா மூடர்கள், யாரு? அறிவற்ற. பிரபந்தியத்தின் நரதாமா, மனிதரின் கடைநிலையோர், மாயையால் அறிவு கவரப்பட்டவர். மாயையா பகிருது ஞானம், அசுரரின் நாத்திகத்தன்மை, ஆசுரம் பாவம் ஆசிரித்தா. ஓகே, இந்த அதுலேயே அந்த நம்ம மீனிங்லேயே இந்த 4 பேரையும் இங்கே வந்து இந்த ஸ்லோகம் ரொம்ப இம்பார்ட்டன்ட் ஸ்லோகம். யாரெல்லாம் அவர்கிட்ட சரணடையாதவா யாரு அப்படிங்கிறதுக்கு இந்த ஸ்லோகம். புருஷோத்தமரான பகவான் கிருஷ்ணர் தாமரை திருவடிகளில் சரணடைவதன் மூலம் ஜட இயற்கையின் கடும் விதிகளை எளிமையாக வெல்ல முடியும் என்று பகவத்கீதையில் கூறப்பட்டுள்ளது. அதனால இந்த மாதிரி சரணடையாம இருக்கிறவெல்லாம் சரணடைகிறதுக்கு பகவத்கீதை, பாகவதம் இதெல்லாம் படிச்சு அவளுக்கு அதை இதுங்க வேண்டும்.
முட்டாள்கள்ட்ட எல்லாம் போய் நம்ம பகவத்கீதையை பற்றி பேசிட்டு கூடாது. பேசிட்டு இருந்தா நம்ம தான் முட்டாள் ஆயிடுவோம். அதனால யாருக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் இருக்கோ அவள்கிட்ட மாத்திரம்தான் நம்ம பேச முடியும். ஓரளவுக்கு இன்ட்ரெஸ்ட் இருந்தாலும் நம்ம அதை பற்றி சொல்லிக் கொடுக்கலாம். ஒவ்வொரு துஷ்கிருதனுக்கும் ஒரு உதாரணங்களை கொடுக்கவும் அப்படின்னு கேட்கிறேன். ஒருத்தருக்கும் ஒரு உதாரணம் கொடுக்கலாம். துஷ்கிருதனுக்கு முதல்ல கழுதியை சொல்லலாம். இந்த படத்துல பார்த்தேன்ல மூடாக்கு இது கழுதையை சொல்லலாம். கழுதைக்கு இவ்வளவு பெரிய பொதியெல்லாம் சுமந்துன்னு போறது. அது சுமந்துன்னு போனா கூட அதுக்கு கடைசியில் அதுக்கு என்ன கொடுப்போம்? அதுக்கு ஒரு கட்டு ஏதாவது சாப்பிட்றதுக்கு புல்லோ என்னமோ கொடுப்போம். அதுக்கு துள்ளியோடு சாப்பிடு. அதுக்காக இத்தனை பொதியெல்லாம் தூக்கிட்டு போகுது. அது பேர் தான் மூடாங்கிறதுக்கு. இந்த மாதிரி ஒவ்வொன்றுத்துக்கும் ஒவ்வொரு இது இருக்கு எக்ஸாம்பிள்ஸ். ஓகே, ஸோ 7.16 படிக்கும். எஸ் மாதாஜி, எஸ் மாதாஜி. चतुर्विद्या भजन्ते मां जनाः सुकृतिनोऽर्जुन आर्तो जिज्ञासुर् अर्थार्थी ज्ञानी च भरतर्षभ. சற்றும் பரதர்களில் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகிறார்கள். இப்போ சரண்டர் ஆகாத 4 பேர் படித்தோம். இப்போ சரண்டர் ஆகாத 4 பேர் இருக்கா. துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர் என்பவர் அவர்கள். 4 டைப் ஆஃப் பீப்புள் பகவான்கிட்ட ஈஸியாக சரண்டர் ஆயிடுவார். துன்பத்தில் இருப்பவர்கள் எக்ஸாம்பிள் கஜேந்திரன், அந்த ஸ்டோரி ஞாபகப்படுத்திங்கோ. கேள்வி ஞானம் உடையோர் சௌரக ரிஷி போன்றோர், பொருள் தேடுவோர் துருவ மகாராஜா, ஞானத்தை தேடுவோர் சுக ரிஷி. ஸோ இவெல்லாம் பகவானை பூரணத்தின் அறிவை தேடுபவர்கள். இந்த ஸ்லோகமே இம்பார்ட்டன்ட். துஷ்டர்களுக்கு எதிர்மாறான நல்லோர் சுக்ருதினா அப்படின்னு வருது இல்லையா? அதனால்தான் சுக்ருதினோ அப்படின்னா துஷ்டர்களுக்கு எதிர்மாறான நல்லோர் சுக்ருதினா என்று அறியப்படுகின்றனர். கடவுளுக்கு பக்தி செய்பவர்கள் இவர்களில் 4 வகையினர். பல்வேறு சூழ்நிலையில் காரணத்தினால் கடவுளுக்கு தொண்டாற்ற வந்திருக்கிறார்கள். பக்தி தொண்டில் மூலம் சில விருப்பங்களை பூர்த்தி செய்ய விரும்புகிறார்கள். இவர்களது தூய பக்தர்கள். இவர்கள் தூய பக்தர்கள் இல்லை. தூய பக்தி தொண்டு ஜட லாபத்திற்கான எந்தவித ஆசைகளும் இல்லாதது. தொண்டு புரிபவர் 4 பேர். யாரு? துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வி உடையோர், பூரணத்தின் அறிவை தேடுபவர். ஸோ அதுக்கு படம் போட்டு காமிச்சிருக்கு. கஜேந்திர மோட்சம், திரௌபதி வஸ்திராபரணம், சுக கோஸ்வாமி ஜனனம், அப்புறம் ராமர் ஹனுமான் இதுவாக இருக்கார். அப்புறம் துருவ மகாராஜ் இப்போ படித்தோம். இது யாரு? பரீட்சித் மகாராஜா கதை. அப்புறம் சூத பௌராணிகர், நைமிசாரண்ய முனிவர் கேள்விகள். எஸ் 7.17 படிங்க. எஸ் மாதாஜி. तेषां ज्ञानी नित्ययुक्ता एकभक्तिर्विशिष्यते प्रियो हि ज्ञानिनोत्यर्थम् अहं स च मम प्रियः. இவர்களில் முழு ஞானத்துடன் எப்போதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். ஏனென்றால் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். என்ன சொல்றாரு இந்த ஸ்லோகத்துல 7.17ல? துயரத்தில் உள்ளோர், கேள்வியுடையோர், வறுமையால் வாடுவோர், பரம ஞானத்தை தேடுபவர் என அனைவருமே ஜட விருப்பங்களின் எல்லா களங்கங்களிலிருந்து விடுபட்டு தூய பக்தர்கள் ஆகலாம். எல்லா பௌதிக ஆசைகளிலிருந்து விடுபட்டு பூரண உண்மையை அறிந்தவன் தூய பக்தனாகிறான். ஞானத்தை தேடும்போது பௌதிக உடலிலிருந்து வேறுபட்டவன் என்பதை உணர்கிறான். இந்த ஞானம்ங்கிறத தேடிட்டு போனோம்னா ஞான யோகம்னு படிக்க போறோம். அதை தேடுறதுக்கு நம்ம இந்த பௌதிக உலகிலிருந்து வேறுபட்டவன் அப்படிங்கிறத உணர்ந்தாக்க ஞானம் கிடைக்கும் நமக்கு. ஓகே, தூய பக்தர்களின் உதவினால் தூய்மை அடைய முடியும். நம்ம தூய்மையா இருக்கணும்னா நமக்கு அசோசியேஷன், நல்ல கம்பெனி இருக்கணும். எப்போதுமே பகவானை பத்தி பேசுறவா, நமக்கு அதை பத்தி கொஞ்சம் விஷயம் தெரிஞ்சவாளோட நம்ம எப்போதுமே அசோசியேஷன் வச்சுக்கிறோம். 7.19 படிக்கும். बहूनां जन्मनामन्ते ज्ञानवान् मां प्रबध्यते वासुदेवः सर्वम् इति स महात्मा सुदुर्लभः. பற்பல பிரிவுகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன்
எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். அந்த மாதிரி பார்க்கறதுங்கிறது அரிதானவன்னா ரேர், ரேர் ரேர், ரொம்ப ரேராக தான் பார்க்க முடியும் அந்த மாதிரி. பற்பரப்பிற்கு உண்மையான அறிவு எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாம் அறிந்து என்னிடம் அப்புறம் தான் அவன் சரணடைகிறான். உயிர் வாழி வேத சடங்குகளையும் பக்தி தொண்டையும் செயலாற்றும் போது ஆன்மீக தன்னுணர்வில் இறுதி குறிக்கோள் பரமபுருஷ பகவானே எனும் தூய்மையான திவ்ய ஞானத்தினை பற்பல பிறவிகளை கடந்த பின் அடைய முடியும். அதனால ஒரே பிறவிகளை இப்ப நம்ம உட்காந்து நம்மளால பண்ண முடியாட்டாலும் பற்பல பிறவிகள் எடுத்தாலும் நம்ம அடைய முடியும். எல்லா விதமான ஜனங்களிலிருந்து விடுபட்டவர்கள் பரமபுருஷனிடம் சரணடைந்து அவரது பக்தி தொண்டில் ஈடுபடுகிறார்கள். ஜட ஆசைகளால் அறிவு இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகிறார்கள். ஜட ஆசைகள்ல அறிவு இழந்துட்டு நமக்கு இப்போ நிறைய செல்வம், இது கையில பணம் நிறைய வேணும் அப்படின்னு நினைச்சிட்டு என்ன பண்றா, எல்லாரும் லட்சுமியை வச்சு டெமிகாட்ஸ் வச்சு தேவதைகளை வழிபடுறா. ஆனா தேவதைகளை வழிபட்டாக்க நமக்கு பணம் கிடைக்கும். லக்ஷ்மிஜியை வணங்கினாக்க பணம் கிடைக்கும். ஆனா அதெல்லாம் மெட்டீரியல் வேர்ல்டு. இதெல்லாம் ஏன் இப்போ கிருஷ்ணன் தான் சுப்ரீம் காட் அப்படின்னு சொல்றோம் இல்லையா? அவர் சுப்ரீம் காட்னு சொன்னா கூட அவர் ஏன் இவாளையெல்லாம் இவாளுக்கெல்லாம் மேலேதான் வரும்னு சொல்றோம் இல்லையா? அப்ப எப்படி அவர் இவாளையெல்லாம் இப்படி பண்றதுக்கு இருக்கிறார்? அதுக்கு ஏதாவது ஆன்சர் சொல்லுவேளா? ஒரே ஒரு வார்த்தை, இது எல்லாருக்கும் நிறைய ஒவ்வொரு கிளாஸ்லயும் சொல்லுவேன், அதை தெரிஞ்சிருந்தாக்க சொல்லுங்க. அதாவது எல்லாமே கிருஷ்ணரின் உருவங்கள், கிருஷ்ணரின் மறு உருவங்கள். சரி, முக்கியமான பாயிண்ட் அதுல ஒரே ஒண்ணு, எல்லா உருவங்கள்லயும் கிருஷ்ணர் இருக்கிறார். அதனாலதான் அந்த கிருஷ்ண பரமாத்மாவை அடையறதுக்கு ஒரு வழி. அவர் எப்போதுமே ஒரு டீச்சரா தான் இருப்பார் கிருஷ்ணர். அவர் எல்லாருக்கும் நமக்கு இதை பண்ணு அதை பண்ணுன்னு சொல்லி கொடுப்பார். பண்ணி கொடுத்துட்டு அப்புறம் உன்னோட இஷ்டம் அப்படின்ட்டு நமக்கெல்லாம் விடுறாரு. அதே மாதிரி பகவான்லாம் டெமிகாட்ஸ் எல்லாம் அவர் கொடுக்கறதா எல்லாருக்கும் சுதந்திரம் கொடுக்கறதே டெமிகாட்ஸுக்கும் சுதந்திரம் கொடுத்துருக்காரு. ஓகே, அதனால லக்ஷ்மி தேவியை வணங்கினாக்க செல்வம் கிடைக்கும். அவரே சொல்றாரு கிடைக்கும், கிடைக்காமன்னு சொல்ல. அதெல்லாம் இந்த மெட்டீரியல் வேர்ல்டுல டெம்பரரி தான். ஆனா உங்களுக்கு பர்மனண்டா வரணும்னா இது எல்லாமே அடையணும் அப்படின்னாக்க என்ன வழிபடுங்க. ஓகே, எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக வீற்றிருக்கிறேன். தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகிறேன். நான் லட்சுமியை வணங்கணும், எனக்கு பணம் வேணும் அப்படின்னாக்கா அதுக்கு வணங்குற சக்தி யார் கொடுக்குறா? கிருஷ்ண பகவான் தான் கொடுக்குறார். இத்தகைய நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவனை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயற்சி செய்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுவே ஆகும். அவாட்டேருந்து கிடைச்சிருக்கு அப்படின்னா கூட அதுக்கெல்லாம் காரணம் யாரு? நான் தான் மூலகர்த்தா அப்படிங்கிறது. எல்லாவித ஜனங்களிலிருந்து விடுபட்டவர்கள் பரமபுருஷனிடம் சரணடைந்து அவரது பக்தி தொண்டில் ஈடுபடுகிறார்கள். கடவுள் அனைவருக்கும் சுதந்திரம் கொடுத்துள்ளார். தேவர்களிடமிருந்து ஜட என்பதற்கான வசதிகளை பெற்று அவற்றை அனுபவிக்க விரும்பினால் பகவான் செய்து கொடுக்கிறார். ஏன் மாயையில் விழ வைக்கிறார்? இத்தகைய வசதிகளை கொடுக்காவிடில் சுதந்திரம் என்பதற்கு அர்த்தமே இல்லை. அந்த மாதிரி நம்ம பண்ணு அப்படின்னு ஏன் இப்போ இவரை வழிபட்டா போறாதா? எதுக்காக இதெல்லாம் மேல மேல இப்படி எல்லாம் பண்ணி கொடுக்குறாருன்னா அப்புறம் சுதந்திரங்கிறதுக்கு அர்த்தமே இல்லை அப்படிங்கிறார். பரமபுருஷனின் அனுமதியின்றி தேவர்கள் தங்களது பக்தர்களுக்கு வரங்களை வழங்க முடியாது. எல்லாம் இறைவனது சொத்தே என்பதை உயிர்வாழிகள் மறக்கலாம். ஆனால் தேவர்கள் மறப்பதில்லை. தேவர்களை வழிபட்டு விரும்பும் பலனை அடைவதும் பரமபுருஷ பகவானின் ஏற்பாட்டில் நடப்பவையே அப்படிங்கிறதும் தெரிஞ்சு வச்சுக்கணும். ரொம்ப தேவர்கள் வழிபடும் சிற்று மக்கள் பலங்கள் தற்காலிக எல்லைக்குட்பட்டதாகவும் வழிபடும் தேவர்களின், ஆனால் எனது பக்தர்கள் எனது உன்னத உலகை அடைகிறார்கள். தேவர்களை வழிபட்டாக்க என்ன ஆகுது? நிறைய ஆசைகள் இருக்கு. குறைந்த மதியுடையவர்கள். தேவர்களின் வழிபாட்டால் எந்த பலன் கிடைக்கும்? எல்லைக்கு உட்பட்டது, தற்காலிகமானது. தேவர்களின் கிரகத்துக்கு செல்வார்கள். அங்க போய் நம்ம பண்ணின புண்ணியத்தெல்லாம் அனுபவிச்சுட்டு அங்க இருந்துட்டு மறுபடியும் மறுபிறவி உண்டு. என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவம் ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகிறார்கள்.
அவர்கள் சிற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார்கள். தேவர்களை வழிபடுவோர் தேவலோகத்தை அடைகிறார்கள். சூரிய தேவனை வழிபடுபவர்கள் சூரியனை அடைகிறார்கள், சூரியலோகத்தை. சந்திரனை வழிபடுவோர் சந்திரலோகத்தை அடைகிறார்கள். இந்திரனை வழிபடுவோர் இந்திரலோகத்தை அடைகிறார்கள். தேவர்களை வழிபடுவோர் பௌதிக உலகின் பல்வேறு கிரகங்களை அடைகிறார்கள். ஆனால் பரமபுருஷ பக்தர்கள் புருஷோத்தமரின் உன்னத லோகத்தை நேரடியாக அடைகிறார்கள். அவெல்லாம் இந்த லோகத்துக்கு போயிட்டு மறுபடியும் பிறந்து மறுபடியும் அந்த மாதிரி கிடையாது. அவெல்லாம் நேரடியாக பகவானை போய் அடைஞ்சிடுறார். தேவர்களை வழிபடுவோர் சிற்றறிவுடன் என்று கூறப்பட்டுள்ளது. இறைவனுக்கு உண்மையில் உருவம் கிடையாது என்று அருவவாதிகள் வாதிக்கிறார்கள். கிருஷ்ணரது உடல் ஜட இயற்கையினால் ஆனது என்றும் அவரது ரூபம், அவரது லீலைகள், அவரது ரூபம் மற்றும் அனைத்தும் மாயை என்றும் பக்தியற்றவர்கள் எண்ணுகிறார்கள். இத்தகைய அருவவாதிகள் மாயாவதிகள் என்று அறியப்படுகிறார்கள். இவர்கள் உண்மையை அறியாதவர்கள். அவர்களுக்கு உண்மை தெரியாது. அவளுக்கெல்லாம் பேரு மாயாவதிகள். யாருக்கெல்லாம் மாயாவதிகள் பேரு? இந்த உடல், கிருஷ்ணரது உடல் ஜட இயற்கையினால் நம்பிக்கை இல்லாதவர்கள், அவரது ரூபம் மற்றும் அனைத்தும் மாயை என்றும் பக்தியற்றவர்கள் எண்ணுகிறார்கள். ஓகே, பக்தர்கள் அல்லாதவருக்கும் சாதாரண மனிதருக்கும் அவர் வெளிப்படுவது இல்லை. பரம பூரண உண்மையான பகவான் கிருஷ்ணருக்கு ரூபமும் தனித்தன்மையும் உண்டு என்பதே இந்த ஸ்லோகத்தில் தெளிவாகிறது. 7.25 சிற்றறிவுடையோருக்கும் முற்றாளுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதிலே நான் எனது அந்தரங்க சக்தியால் மறைக்கப்படுவதால் நான் பெறப்பட்டவன் அழிவற்றது என்பதே இவர்களுக்கு அறிவது இல்லை. அவளுக்கு புரிய மாட்டேங்கிறது. அர்ஜுனா, முழு முதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இன்னை நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கு அறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர்கள் யாரும் இல்லை. இதுல பௌதிக களங்கங்களிலிருந்து விடுபடாத வரை இறந்த எதிர்காலத்தில் எவரும் அறிய இயலாது. நம்ம பௌதிகத்தில் நம்ம அட்டாச் இருக்கிறதுனால போன ஜென்மத்துல என்னவா இருந்தோம், இந்த ஜென்மத்துல இதெல்லாம் நமக்கு ஒண்ணுமே தெரியாது. இறந்த காலம், நிகழ்காலம், எதிர்காலத்தில் எவரும் அறிய இயலாது. பௌதிக களங்களிலிருந்து விடுபட்டாதான் மாயை இருமைகளிலிருந்து ஒருவர் எவ்வாறு விடுபட வேண்டும். அதேதான், மாயையின் இருமைகளிலிருந்து எப்படி வெளிவரணும்? முற்பிரிவிலும் புண்ணிய செயல்களை ஈடுபட்டு எவர்கள் பாவ வழிகளை முழுமையாக ஒழிக்கப்பட்டுள்ளதோ, மயக்கத்தின் இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்கள் எனது பக்தி தோட்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவார்கள். ஓகே, 7.28 படிவ கமலாஜி. மாதாஜி. ஏஷாம் த்வந்தகதம் பாபம் ஜனானாம் புண்ணிய கர்மணாம் தே த்வந்த மோக நிர்முக்தா பஜந்தே மாம் திருடவ்ருதாக. திவ்யமான நிலைக்கு ஏற்றம் பெற தகுதி வாய்ந்தவர்களை இந்த ஸ்லோகம் சுட்டி காட்டுகிறது. பக்தி தொண்டினை ஏற்று படிப்படியாக பரமபுருஷ பகவானை பற்றிய தூய ஞானத்தினை அடைய முடியும். தூய பக்தர்கள் தொடர்பினால் கிருஷ்ண உணர்வின் மூலம் சாத்தியமாகும். ஏனெனில் சிறந்த பக்தர்களின் சங்கத்தினால் மயக்கத்திலிருந்து விடப்பட முடியும். நமக்கு 4 பேரோட சேர்ந்து இப்போ கிளாஸ்ல நம்ம அட்டன் பண்றோம். நம்ம ஒரு 10 பேர் கண்டிப்பா நமக்குள்ள ஒரு அசோசியேஷன் வச்சுட்டு இருக்கோம். எனக்கு தெரிஞ்சதை நான் உங்களுக்கு சொல்லிடுவேன், உங்களுக்கு தெரிஞ்சதை தெரிஞ்சு எனக்கு எல்லாம் தெரியும்னு அப்படி நான் சொல்லிக்க முடியாது. எனக்கு எல்லாமே தெரியாது. அதனால எல்லாத்தையும் உங்கள்கிட்ட இல்லாமல் நான் கற்றுக்கிறேன். அதனால அசோசியேஷன் இம்பார்ட்டன்ட். எனக்கு அதுக்கும் மேலே உங்கள்கிட்ட ஒன்று இருக்குல்ல, எனக்கு மேலே சீனியர்ஸ்லாம் எத்தனையோ பேர் இருக்கா, நிறைய அதை பற்றிலாம் விவரமாக தெரிஞ்சு அவர்கிட்ட நான் கேட்டு கற்றுக்குவேன். அது மாதிரி அசோசியேஷன் ரொம்ப இம்பார்ட்டன்ட். யாரையுமே எதிர்க்கக்கூடாது. எல்லாத்தையும் பக்தர்கள்ட்ட எல்லாத்தையும் அசோசியேஷனோட இருக்கணும். பௌதிக தோற்றம் தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரம புருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்தில் கூட பரம புருஷ பகவானாகி என்னை அறிய முடியும். யாரெல்லாம் அந்த லாஸ்ட் மினிட் ஆஃப் த டெத்துக்கு மரணப்படுக்கையில் இருக்கிறச்சே அப்ப கூட பரம பகவானை நம்மளால அறிய முடியும். எப்படி? இப்போ வச்சு பிராக்டிஸ் பண்ணியிருந்தோம்னா அவரை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் அறிய முடியும். கிருஷ்ண உணர்வில் செயல்படுவோர் பரமபுருஷ பகவானை முழுமையாக புரிந்து கொள்ளுதல் என்னும் பாதையிலிருந்து ஒருபோதும் விலகுவது இல்லை.
கிருஷ்ண பக்தனால் இறக்கும் தருவாயில் கிருஷ்ணரை மறக்க முடியாது. இயல்பாகவே அவன் கோலோக விருந்தாவனத்திற்கு உயர்வு பெறுகிறான். இப்பெல்லாம் நம்ம பிராக்டிஸ் பண்றதெல்லாம் கோலோக விருந்தாவனம் போறதுக்கு வருகிற எல்லாத்தையும் தான் நம்ம சேர்த்து தான் பிராக்டிஸ் பண்ணின்னு வரோம். இன்னும் நிறைய பண்ணணும். இப்பதான் கிட்டக்க நெருங்கியிருக்கோம். நான் உங்களுக்கு ஒரு படம் போட்டு காமிச்சேன். ஒரு கிளி மரத்துல உட்காந்துருக்கு. நம்ம இப்பதான் அந்த மரத்தை பார்த்துருக்கோம். அந்த மரத்துக்குள்ள இருக்க கிளிய பிரான்ச்சை பார்க்கணும், அதுல உட்காந்துருக்க கிளியை பார்க்கணும், அது கிளியோட மூக்கு என்ன கலர் இருக்குன்னு எல்லாத்தையும் பார்க்கறதெல்லாம் இன்னும் கொஞ்சம் கொஞ்சமா படிச்சுட்டே வந்தா தான் நமக்கு அதுல அது விவரமா புரியும். ஓகே, அது வரைக்கும் பகவானை நம்ம கொஞ்சம் கொஞ்சமா கத்துக்கிறது தெரிஞ்சுட்டு அதை பண்றதுக்கு தான் முயற்சி செய்யணும். ஓகே, ஸோ இந்த சாப்டர் இதோட முடிஞ்சு போச்சு. 30 ஸ்லோகங்கள் மொத்தம். கிருஷ்ணரை பற்றிய அறிவின் மகிமை, பகவான் கிருஷ்ணரின் ஆற்றலை பற்றிய அறிவு, பகவான் கிருஷ்ணரிடம் சரணடைதல், தேவம் மற்றும் தேவி வழிபாடு, மாயையிலிருந்து பக்தி வரை. இது இன்னைக்கு இதோட இந்த சாப்டர் முடிஞ்சு போச்சு. ஓகே, உங்களுக்கு ஒரு சின்ன கதை ஒன்று சொல்லிடுறேன். ரொம்ப நாளைக்கு முந்தி உத்தரபாதன் என்று ஒரு அரசன் இருந்தான். அவனுக்கு சுருதி சுருஷி அப்படின்னு 2 பொண்டாட்டிகள் இருந்தா, மனைவிகள் இருந்தா. சுருதிக்கு துருவன் ஒரு மகன், சுருஷிக்கு உத்தமன் ஒரு மகன் இருந்தான். 2 பேரும் அந்த மனைவி இளைய மனைவி சுருஷி ரொம்ப அழகா இருக்கும். அதனால அந்த அரசர் எப்போதும் அவனோட அரண்மனையில தான் போய் தங்கியிருப்பார். அதனால மாதத்திற்கு ஒரு முறை சுருதியின் அரண்மனைக்கு அதனால் மாதத்திற்கு ஒரு முறை கூட சுருதியின் அரண்மனைக்கு செல்லவில்லை. அவர்கிட்ட இங்க வரவே மாட்டான், பார்க்கவே இல்லை. ஒரு நாள் துருவன் அவ அப்பா பார்க்காத உட்காந்துக்கிட்டு சுருஷியின் வீட்டுக்கு போய் அங்க போய் அவ அப்பாவோட பேசலான்னு போறான். அங்க பார்த்தா அவ அப்பா மடியில உட்காந்துட்டு தந்தையின் மடியில் அமர்ந்து விடுகதை சொல்லி கலகலன்னு 2 பேரும் உத்தமனும் அவ அப்பாவும் இருந்துருக்கா. இவனுக்கு பார்த்த உடனே இவனுக்கு ஒரு மாதிரி இருந்தது. உத்தரபாதன் இவன் என்ன பண்ணா, அவனை நெஞ்சில் அடைச்சபடி அவனுக்கு மறுமொழி அவனுக்கு பதில் தான் சொல்லி கொடுத்துட்டு இருக்காரு அவர் அங்க. அதை பார்த்து துருவனும் வேகமாக ஓடி போய் அவரோட அப்பாவோட மடியில தொடையில போய் உட்காந்துட்டான். இந்த பக்கம் இந்த தொடையில இவன் உட்காந்துருக்கான், இவன் இடது தொடையில போய் உட்காந்துட்டான். இதை பார்த்து சுரிஷி, நீ எங்கெங்க வந்த அப்படின்னு உன் தந்தையின் மடியில உட்காந்துக்கிறதுக்கு உனக்கு கொஞ்சம் கூட இது கிடையாது, கீழே இறக்கி விடுகிறான். தந்தையிடமிருந்து பிரிக்கப்படுகிறான். நான் அப்பாவின் மடியில் உட்கார வேண்டும். அதுக்கு அவன் சொல்ற, நான் சொல்றது கவனி குருவா, நீ என் மகன் அல்ல. அது மட்டும் இல்லாமல் அரசனின் மடியில் அமர என் மகனுக்கு மட்டும்தான் உரிமை இருக்கிறது. அதனால் நீ அடுத்த பிரிவிலாவது என் வயிற்றில் வந்து பிறக்க வேண்டும் என்று கடவுளை வேண்டிக்கொள் அப்படிங்கிறான் துருவன். அப்படி நடந்தால் மட்டுமே அப்பாவின் மடியில் உங்க அரசனின் மடியில் நீ உட்கார முடியும். அதனால சிற்றனி கொடூரமான வார்த்தையினால் இவனுக்கு ரொம்ப கண் கலங்கி போயிடுத்து. அழ ஆரம்பிச்சுட்டு தந்தையை பார்த்தான். தந்தையும் ஒண்ணுமே சொல்லலை. தன் தாயை சந்திப்பதற்காக உடனே அங்கேருந்து ஓடி போய் வீட்டுக்கு போறான். சுருதி அவ அம்மா பார்த்துட்டு ஏன் கண்ணீரை தொடச்சிட்டு, யாராவது சொல்லக்கூடாத வார்த்தையில ஒன்று சொன்னாளா அப்படின்னு அவனு கேட்கிறான். ரொம்ப இதுவாக கேட்டுட்டு, எந்த தந்தை மட்டும் என்னை ஏன் தந்தையின் அன்பை பெற வேறு ஏதாவது வழிகிறதா? எங்க அப்பா என்னை மாத்திரம் ஏன் எதுங்கிறான், அவனோட பேசிட்டு இருக்காரு, என் கூட எதுங்க மாட்டேன்னு அவரையும் ஏன் கண்டுக்கல, இதுக்கு ஏதாவது வழி இருக்கா அப்படின்னு. அதுக்கு பகவான் சொல்றா, சுனிசி சொல்றான், இந்த உலகத்தில் ஆதரவற்ற மக்களுக்கு உதவ ஒருவர் மட்டும் இந்த உலகத்தில் இருக்கிறார். அவர்தான் ஸ்ரீமன் நாராயணன். அவரை நேரில் பார்ப்பது ஒன்றுதான் சரியான வழி. அம்மா, அந்த ஸ்ரீமன் நாராயணன் எங்கே இருக்கிறார்? அவர் எங்கே இருப்பார்? நான் சொல்வதை கேட்பாரா அப்படின்னு துருவன் கேட்கிறான். அப்போ சொன்ன அவருக்கு தாயார் சொல்றான், அம்மா நான் போய் அவரை பார்த்துட்டு வரேம்மா, ஸ்ரீமன் நாராயணன் எனக்கு அனுமதி கொடு அப்படிங்கிறான். சுருதியும் அவனை தனியா அனுப்புவதில் கொஞ்சம் யோசனை பண்ணான். ஆனா அவனது ராஜயோக ஆடைகளை களைந்து மரபுரி ஆடைகளை சாதாரண ஆர்டினரி இது மாதிரி போட்டு அவனுக்கு ட்ரெஸ் பண்ணி, சரி போ, ஸ்ரீமன் நாராயணன் நான் சொல்வதை கேட்பார், அவர் நீ கேட்பதை பரிவுடன் கேட்கவும் கொடுக்கவும் செய்பவர். துருவன் இறைவனை தேடி செல்ல தனது மனதை தயார் செய்து கொண்டு செல்வதற்கு தயார் செய்து கொண்டான். இருப்பினும் வேறு வழி இல்லை. சுருதி அவரை தனியாக அனுப்ப தயங்கினாள். இருந்தாலும் இறைவன் நாராயணன் தன்னை உண்மையாக நேசிப்பவரை எப்பொழுதும் கைவிட மாட்டார். இந்த பாயிண்டை ஞாபகம் வச்சுக்கோ, தன்னை உண்மையாக நேசிப்பவரை எப்பொழுதும் கைவிட மாட்டார். ஸோ நீ எல்லாவற்றையும் மறந்துவிட்டு அவரை மட்டும் நினைவில் வைத்துக்கொள். ஒரு நாள் அவர் முன்னால் தோன்றுவார். உன்னுடைய வேண்டுகோளை கடவுளிடம் விட்டுவிடு, கடவுள்கிட்ட போய் சொல்லிவிடும் அப்படிங்கிற. அப்போ போய் துருவன் காட்டுக்குள்ள போயிட்டே இருக்கோம். அப்போ போற வழியில நாரதர் வர,
வந்துட்டு துருவா, என்ன ஏன் அப்பாவோட அன்பு வேணுங்கிறதுக்காக எதுக்காக இந்த முடிவு எடுத்த? உங்க அம்மா எவ்வளோ ஃபீல் பண்ணின்னு வீட்ல உட்காந்துருப்பா. நீ திரும்பி சென்றா உங்க அம்மா எவ்வளோ சந்தோஷப்படுவா. நீ வீட்டுக்கு போ அப்படி. மகரிஷி மகரிஷி தன்னை நம்புபவர்களுக்கு எந்த துன்பமும் வராமல் இறைவன் காப்பார். என் தந்தை என் தாயையும் புறக்கணிக்கிறார். அதனால் என்னை ஆசீர்வதிக்கவும். துருவா, நிச்சயமாக இறைவன் உன் துயரத்தை உன்னுடைய தவத்தை ஏற்றுக்கொள்வார் என்று கூறி துருவனை நாரதர் ஆசீர்வதித்தார். சரி, நீ இவ்வளோ ஆசைப்படுற, அதனால பகவான் வந்து உன்னை இது நிற்பார். அப்போ போற வழியில அங்க யமுனை நதி வரும். அங்க மதுவனம்ங்கிற இடத்துல போய் தியானம் செய். சரியான இடம். யமுனை நதியில் குளித்துவிட்டு தவத்தை தொடங்கு. ஓம் நமோ வாசுதேவாய என்ற மந்திரத்தை காதில் உச்சரித்தார். துருவன் உற்சாகம் அடைந்தான். ஓம் நமோ பகவதே வாசுதேவாய அப்படின்னு 3 வாட்டி சொல்லிட்டு இருக்கோம் இல்லையா, அந்த மந்திரத்தை சொன்னார். அது அவ்வளோ பவர்ஃபுல் மந்திரம் அது. இந்த நிமிடம் முதல் நீ தாய் தந்தை சிற்றனை அனைவரையும் மறந்துவிடு. உன் கவனம் முழுசும் பகவான் நாராயணன் மீது இருக்கட்டும். அவர் உனக்கு தரிசனம் தருவார் என்று ஆசீர்வதித்தார். துருவன் ஊன் உறக்கம் ஒண்ணுமே இல்லாம தவத்தில் ஈடுபட்டான். என்ன பண்றான்? முதல் மாசம் 3 நாட்கள் பழம் மட்டும் சாப்பிட்டான். மாசத்துல 3 நாளைக்கு மாத்திரம் பழம் சாப்பிட்டான். 2வது மாசம் 6 இலைகளை மட்டும் சாப்பிட்டான். 3வது மாசம் 12 முறை தண்ணீர் மட்டும் அருந்தினான். 4வது மாதம் அனைத்தையும் நிறுத்திவிட்டு தவத்தை தொடர்ந்தான். 5வது மாதம் ஒற்றைக்காலில் தவம் செய்தான். அவனது தவம் 3 லோகங்களிலும் அதிர்வு அலைகளை உண்டாக்கியது. தேவர்கள் ஸ்ரீமன் நாராயணனிடம் சென்று துருவனின் தவத்தை பற்றி தெரிவித்தார். கடவுளை துருவன் சந்திக்குமாறு வேண்டினார். கருடர் வாகனத்தில் காற்றை விட வேகமாக ஸ்ரீமன் நாராயணன் துருவனை அடைந்தார். அவனது தவத்தை கலைக்குமாறு வேண்டினார். ஆனால் துருவனோ, நீங்கள் எப்போதும் என் மனக்கண்ணில் தெரிகிறீர்களோ அப்போதுதான் தவத்தை கைவிடுவேன் என்று கூறினார். ஸ்ரீமன் நாராயணன் துருவன் முன்பு பிரகாசமாக தோன்றினார். அவனது மனக்கண்ணிலும் தோன்றினார். கண் திறந்த துருவன் பேச முடியாமல் தவித்தார். விஷ்ணு பகவான் சங்கு உள்ள தனது கையால் அவனை தொட துருவன் கடகட என்று தனது மனக்குமரலுக்கு கடவுளிடம் தெரிவித்தான். அவரது காலில் விழுந்து வணங்கினான். அவர் அவனை ஆசீர்வதித்தார். குழந்தாய், நீ உன் நாட்டிற்கு திரும்பி செல். உன் பெற்றோர்கள் உன்னை அன்புடன் ஏற்றுக்கொள்வார்கள். நீ எதிர்காலத்தில் பெரிய அரசனாக நல்லாட்சி நடத்துவாய். அதன் பிறகு வானத்தில் துருவ நட்சத்திரமாக வலம் வருவாய். பல நட்சத்திரங்கள் உன்னையே சுற்றி வரும் என்று ஆசீர்வதித்தார். அதனால் துருவன் நாட்டுக்கு திரும்பி வரான். அங்க வர வழி வந்து அங்கே அவனது தாய் தந்தை சிற்றனை வரப்படாதுன்னு சொன்னாலும் அவளும் எல்லாருமாக அங்க நின்று இருந்தார். அவனை ஏற்றுக்கொண்டார்கள். அவர் மீது அன்பை பொழிந்தார்கள். அவன் அந்த நாட்டுக்கு அரசனானான். அதன் பின் துருவ நட்சத்திரமாக உலகை வலம் வந்தார். ஸ்ரீமன் நாராயணன் என்ற கிருஷ்ண பகவானை நம்பினோர் ஒருபோதும் கைவிடப்பட மாட்டார் அப்படின்னு இந்த கதையிலிருந்து நமக்கு கிடைக்கிறது. ஓகேயா? நமக்கு கிடைச்ச இந்த கதையிலேருந்து ஸோ துருவன் ஸ்டோரி நீங்கள் அப்புறமா படிச்சுக்கோங்க 100 வாட்டி டீட்டெயில்டாக. ஸோ இந்த ஸ்லோகத்தை சொல்லி இந்த சாப்டர் முடிச்சுக்கலாம். வாஞ்சா கல்பத ரூபசேச்ச கிருபா சிந்துபியோ ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ணா ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே.